ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு CDCS. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். யூசேஜ் என்ன, அதோட ரேட்டு, அதோட ரிவ்யூ, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட இன்ஸ்டா ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட நீடிட் 6 kg தான். இதை பற்றி யூடியூப்லலாம் ரீசர்ச் பண்ணி பார்த்தோம். டாப் லோடை விட ஃப்ரண்ட் லோடு தான் நல்லா வாஷ் பண்ணுதுன்னு அதிகமான ரிவ்யூஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம இந்த சாம்சங் வாஷிங் மிஷினே வாங்கினோம். இதை ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். சாம்சங் கம்பெனியோட எம்ஆர்பி 27,000, ஃப்ளிப்கார்ட்டில் 23,000. பட் நாங்கள் கார்டு யூஸ் பண்ணி வாங்கினதில் ஆஃபர்ஸ் கிடச்சிச்சு. ஸோ எங்களுக்கு 20,000க்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். அடிஷ்னல் ஆஃபராக டெமோ அண்ட் இன்ஸ்டாலேஷன் ஃப்ளிப்கார்ட்லேருந்தே நமக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு சில இடங்களில் உப்பு தண்ணியாக இருக்கும். நார்மல் நல்ல தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ட்ரம்மு பின்னாடி உப்பு உறைஞ்சிரும். இதுவுமே வாஷிங் மிஷினோட லைஃப்பை குறைச்சிரும். எந்த வாஷிங் மிஷினுக்குமே பவுட்ரு யூஸ் பண்ணாதீங்க, அதுவுமே ட்ரம் பின்னாடி உப்பு உறைஞ்சிரும். ஸோ லிக்யூடு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பைப் செட்டப்லேருந்து ஆரம்பிப்போம். இதுதான் வாஷிங் மிஷினுக்குன்னு உள்ள பைப் செட்டப். நார்மலாக யூஸ் பண்ணுற டேப்பில் இதை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட் லிக்யூட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். டிட்டர்ஜென்ட் பவுடருக்கு பதிலாக ஏரியல் லிக்யூட் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி ஏரியல் லிக்யூடை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறேன். இதில் ஏரியல் லிக்யூட் ஊற்றிக்கணும், இதில் கம்ஃபர்ட் ஊற்றணும். கம்ஃபர்ட் உடனே ஊற்றக்கூடாது. நான் அது எப்போ ஊற்றணும்னு நான் சொல்கிறேன். நான் சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன். எப்போவுமே சுவிட்சை ஆன் பண்ணும்போது தண்ணி கையோட சுவிட்ச் ஆன் பண்ணாதீங்க. இப்போ மிஷினோட பட்டனை நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு துணிக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது குயிக் வாஷ். நமக்கு அர்ஜென்ட் ஒர்க் ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். 15 மினிட்ஸ்லேயே துவைச்சிரும். அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு டைமிங் இருக்கும். நெக்ஸ்ட்டு டெய்லி வாஷ். ரெகுலராக யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸை இதில் வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டெலிகேட்ஸ். இதில் சாஃப்ட் துணி, அப்புறம் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ், ஸ்டோன் ஒர்க் ட்ரெஸ்ஸஸ் கூட இதில் வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டெனிம். டெனிமில் பிளாங்கெட்ஸ்லாம் வாஷ் பண்ணிக்கலாம். சின்னதாக இருந்தால் 2 வாஷ் பண்ணணும், பெருசாக இருந்தால் 1 தான் வாஷ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஹைஜீன் ஸ்டீம். இதுவும் போர்வைக்குள்ளது தான். ரொம்ப அழுக்காக இருந்தால் இதில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு காட்டன் தான். காட்டனில் காட்டன் மட்டுமே போட்டு துவைச்சிக்கலாம். காட்டனோட நீங்கள் இல்லை வேறு சில துணிகளும் வச்சுருந்தீங்க, துவைக்கிறதுக்காக வச்சுருந்தீங்கன்னா அதையுமே போட்டு கூட துவைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு சிந்தட்டிக். சிந்தட்டிக்கில் பட்டு, பாலிஸ்டர், நைலான் இதெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஊல். ஊலில் இன்னர்ஸ் மட்டும்தான் வாஷ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ரின்ஸ் அண்ட் ஸ்பின். துவைச்சிட்டிங்க, அடிஷ்னலாக உங்களுக்கு அலசணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கையால் துவைச்ச துணியை கூட இதில் அலசிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்பின். துவைச்ச துணியை இதில் தனியாக ட்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சோக். சோக் ஊற வச்சு துவைக்கிறதுக்கு இந்த ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து டிலே இன் பட்டன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதாவது அர்ஜென்ட் ஒர்க்கு, வெளியே போகணும், வரத்துக்கு லேட் ஆகும் அப்படின்னா நம்ம இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு டைமிங் வச்சுட்டு நம்ம போகலாம். நெக்ஸ்ட்டு ஆப்ஷன்ஸ். அதில் 3 டைப்ஸ் இருக்குது. ஏதாவது ஒரு ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணி. நெக்ஸ்ட்டு ஸ்பின். ஸ்பின்னிங் கவுண்ட் அதுவே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். நெக்ஸ்ட்டு டெம்பரேச்சர். டெம்பரேச்சர் அதுவாகவே எடுத்துக்கும். இப்போ சொன்ன எல்லா ஆப்ஷன்ஸுமே டச் தான். ஜஸ்ட்டு டச் பண்ணால் போதும். ப்ளஸ் ஸ்பின். 30 செகண்ட்க்கு ஹோல் ப்ரெஸ் பண்ண லாக் ஆகிக்கும். ஏன் நம்ம லாக் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, சின்ன பசங்க தெரியாமல் நம்ம வச்சிருந்த ஆப்ஷன்ஸ்லேருந்து வேறு ஆப்ஷன்ஸில் மாற்றாமல் இருக்கிறதுக்காக நம்ம லாக் பண்ணி வச்சுக்கிறோம். லாக் ஆகிருச்சுன்னா லாக் சிம்பிள் பக்கத்தில் ரெட் கலர் லைட் எரியும். மிஷினில் உள்ள பீப் சவுண்டை ஆஃப் பண்ணணும்னா ஸ்பின் ப்ளஸ் ஆப்ஷன் 3 செகண்ட்க்கு ஹோல் ப்ரெஸ் பண்ணணும். பண்ணதும் வால்யூம் ஆஃப் ஆகிடும். ப்ரெஸ் பண்ணதும் வால்யூம் சிம்பிள் பக்கத்தில் ரெட் கலர் லைட் எரியும். கீ
சிம்பிள் லைட் வந்து மிஷினில் துணி போட்டதுலேருந்து அது கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் எரியும். கம்ப்ளீட் ஆகும்போது ஆஃப் ஆகிறப்ப 30 செகண்ட் வந்து பிளிங்க் ஆகும். அப்புறம் தான் நம்ம டோரே ஓப்பன் பண்ணோம். அதுக்கு இடையில் நம்ம வந்து டோரை ஓப்பன் பண்ண முடியாது. இதோட வெயிட் வந்து 6 kg. பட் நம்ம வந்து 6 kgக்கும் ஃபுல்லாக துணியை போடக்கூடாது. 4.5 இல்லைன்னா 5 kg தான் போடணும். அப்போ தான் இந்த வாஷிங் மிஷினோட லைஃப் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வீணாக போகாது. துணியை போட்டதுக்கப்புறம் ப்ளே பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மிஷின் ரன் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். இதோட நாய்ஸ் ரொம்பலாம் இல்லை, குறைஞ்ச டிசிபிளில் தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணி பார்த்தோம், ரொம்ப நல்லா வாஷ் பண்ணியிருக்கு. கையால் வாஷ் பண்ண மாதிரியே நல்லாவே வாஷ் பண்ணியிருக்கு. டோரோட லாக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். டோரை க்ளோஸ் பண்ணும்போதும் ஓப்பன் பண்ணும்போதும் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ அவ்வளோதான் இந்த வாஷிங் மிஷினோட ரிவ்யூ. நான் கிளியராக ரிவ்யூ கொடுத்துருக்கானான்னு தெரில. எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.